ஃப்ரீஸ் ட்ரைட் ஸ்நாக்னு கேட்டால் நீங்கள் என்ன நினச்சிங்க? சிப்ஸ், ஆயில் ஃப்ரை இல்லை. திஸ் இஸ் சம்திங் totally different. Freeze drying na ஒரு traditional preservation methodல heat யூஸ் பண்ணாம freezing, only freezing. Normal heat leads to loss of nutrition, but freeze dryingல fruit cold பண்ணி water content complete remove பண்ணி dry பண்ணது ஒரு super light snack. 97% natural nutritions retain ஆயிருக்கும். Taste and crunchy, exactly fresh fruit தான். ஃப்ரீசரில் வைக்கணும் இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் எந்த அவசியமும் கிடையாது. நார்மலாக எந்த டெம்பரேச்சரில் வேணாலும் வைக்கலாம். நீங்கள் FOT ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ஆர் மன்ச் பண்ணும்போது ரிமெம்பர், இட்ஸ் நாட் ஃப்ரைட், இட்ஸ் நாட் பேக்ட், just freeze dried magic. FOT delights anytime, anywhere.